ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், க்ரீட்டிங் டு ஆல். நான் ரேணு கிராஃப்ட். இன்றைக்கி ஒரு சின்ன பியூட்டி அண்ட் ஹெல்தி டிப்ஸ் சொல்ல போகிறேன். அது என்னென்னா ஏபிசி ஜூஸ். போய் பார்க்கலாமா? ஏ ஃபார் ஆப்பிள், பி ஃபார் பீட்ரூட், சி ஃபார் கேரட். இதை பற்றி நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இதை பற்றி என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த எந்த அளவு இதை சாப்பிட்ணுன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இதை பற்றி தான் நான் இதில் பார்க்க போகிறேன். எந்த அளவு நம்ம எடுக்கிறோமோ அதில் தான் நம்மளுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அந்த அளவை கரெக்டாக எடுக்கிறதுக்கு தான் நான் இதை சொல்ல போகிறேன். இப்போ ஆப்பிள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஆப்பிள் எடுத்தால் போதும். அண்ட் அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்ரூட் சின்ன பீட்ரூட்டாக ஒன்று எடுத்துக்கணும். இதோட சைஸை நான் காமிச்சிட்ருக்கேன், உங்களுக்கே தெரியும். இந்த சைஸ் போதும் நம்மளுக்கு பீட்ரூட். அண்ட் கேரட் பார்த்திங்கன்னா 3 போதும். அதாவது நான் எடுத்திருக்க இந்த சைஸில் எடுக்கலாம், இல்லை ஒரே சைஸ்லேயே கூட எடுத்துக்கலாம். 3 கேரட். அண்ட் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் புதினா, மென்ட், அதுவும் கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். அண்ட் அடுத்தது லாஸ்ட்டாக இஞ்சி. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் இது எதுக்காகன்ட்டு. ஸோ இவ்வளோ தாங்க. இதுதான் நான் கரெக்டான விதம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஆப்பிள் ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்டே போவேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் என்ன விஷயம் இருக்குன்னா, இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா ப்ரோட்டீனும் இருக்கும். இந்த ப்ரோட்டீன் பவுடர்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அதெல்லாம் தவிர்த்து இந்த ஆப்பிள் சாப்பிட்டாலே நம்மளுக்கு போதும். ஸோ அடுத்தது இம்யூனிட்டி லெவல் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பழமாகவும் இது காணப்படுது. செகண்டாக நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட்டில் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்க்கலாமா? சுகர் கண்ட்ரோல், ஹார்ட், போன், கேன்சர், இந்த மாதிரி பல விஷயத்த பீட்ரூட் எதிர்க்குது. ஆனால் இந்த பீட்ரூட்டை நம்ம சாப்பிட்றது இல்லை. முக்கியமாக பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபினை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு காயாகவும் இது காணப்படுதுங்க. தேர்டாக நம்ம பார்க்க போகிறது கேரட்டில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்க்கலாமா? கண் பிரச்சனையை போக்குது, சருமத்தை ஷைனிங்காக வைக்குது, நரம்பில் உள்ள கொழுப்புக்களெல்லாம் அகற்றுது, பற்களை பராமரிக்குது, மூளையில் உள்ள திறனை இன்னும் அதிகரிச்சுட்டே போகுமா. இப்படி பல விஷயங்கள் கேரட்டில் நிறைந்து இருக்குங்க. இதில் உள்ள முக்கியமான பொருள் தான் அடுத்து பார்க்க போகிறோம். என்னென்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த ஜிஞ்சரும் மின்ட்டும் தாங்க. இது ரெண்டும் அதில் சேர்க்கலன்னா அதனால் பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால் இதை பற்றி நம்ம இப்போ பேசலாமா? ஃபர்ஸ்ட் மின்ட். இந்த மின்ட்டை பற்றி சொல்லணுன்னா, இந்த புதினாவில் கீரை தன்மை கூடிய நீர் சத்துக்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி அசைவ உணவை நம்ம சாப்பிட்டோன்னா அதில் உள்ள கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு சத்து இதில் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மெயினான ஒன்று மஞ்சக்காமலை. இதை குணமடைகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த மின்ட்டில் நிறையா இருக்குங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இஞ்சி, அதாவது ஜிஞ்சர். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னா, விட்டமின் ஏ, விட்டமின் சி, விட்டமின் இ, இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இதில் செரிமானம் தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு விஷயங்கள் இதை சாப்பிட்டனாலும் செரிமானம் சீக்கிரமாக ஆகிடுங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த தலைவலி இந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் இந்த இஞ்சி டீ குடித்தா ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஜூஸை பற்றி உள்ள விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த ஜூஸில் மென்ட், ஜிஞ்சர் முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அது ஏபிசியில் வரலன்னு நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் கிடையாது. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம சேர்த்தா மட்டும்தான் இதோட பெனிஃபிட் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். அதே மாதிரி இதை வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கிடைக்குங்க. அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஜூஸ் எடுக்கணும். இதை வாரத்தில் 2 நாள் நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும். இதனால் ஸ்கின் ரொம்ப க்ளோ ஆகுது, நம்ம உடம்பு சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.